இதாங்க நொச்சி இலை. கொஞ்சம் பேட் ஸ்மெல்லாக இருக்கும். ஆனால் ஜலதோஷம் பிடிச்சிருக்கும்போது நல்ல தண்ணியை கொதிக்க வச்சு இந்த இலைய போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு ஆவி பிடிச்சோம்னா ஜலதோஷத்துக்கு ரொம்ப நல்லது. ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்களும் இது பண்ணலாம். சைனஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கும் நல்லா கேட்கும். தலைவலிக்கும் போது இந்த ஆவி பிடிச்சா நல்லா கேட்கும். அப்புறம் வெத்தலை 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. காம்பை கிள்ளிடணும், இந்த நுனியை கிள்ளிடணும், இந்த நடுவில் இருக்கிற நரம்பை எடுத்துடணும். அப்புறம் ஒரு 10 மிளகு எடுத்து இந்த வெத்தலையோட சேர்த்து நான் மிளகு தூள் வச்சுருக்கேன். நைட்டு தூங்க போகும்போது கடித்து அப்படியே ஜூஸோட இந்த இலை வெத்தலை மிளகு எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்றணும். அப்புறம் காலையில் எந்திரிச்சதும் ஓமவல்லி இலை ஒரு 4 இலையை பிடுங்கி கழுவி அப்படியே கடித்து சாப்பிட்ருங்க. இலையை முழுங்கிருங்க. சளி, ஜலதோஷம், இருமல் எல்லாமே சரியாயிடும். ஒரு 3 நாள் தொடர்ந்து இந்த இதை பண்ணிங்கன்னு வைங்க, நல்லா கேட்கும். இந்த ஆவி பிடிக்கிறது ஒரு நாளைக்கு 5 தடவை பண்ணால் எந்த இங்கிலீஷ் மருந்தும் தேவையில்லை. சளி நல்லா கரகரன்னு இறங்கிடும்.